ஹாய் குட்டீஸ், குட் மார்னிங் குட்டீஸ். நம்ம இந்த வகுப்பில் 7th ஸ்டாண்டர்டுடைய ஜர்னி பை ட்ரெயின் அதனுடைய கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். இது உங்கள் டெக்ஸ்ட் புக்கில் பேஜ் நம்பர் 86 இருக்குது. சரியா? அதில் ஒரு 4 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் த கொஸ்டின்ஸ் ப்ரீஃப்லி. ஸோ அந்த கேள்விக்குண்டான விடையை தான் நம்ம இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். வாங்க என்ன கொஸ்டின்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின்: Who inhabited the jungles that the train passed through? அதாவது அந்த ட்ரெயின் அந்த காட்டு வழியாக சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்கு எந்த விதமான விலங்குகள் எல்லாம் அங்கே குடியேறி இருந்தது? அது எதெல்லாம் அந்த விலங்குகள் எல்லாம் அந்த ட்ரெயின் பாஸ் பண்ணுறதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அதுதான் கேள்வி. சரியா? ஓகே குட்டீஸ், வாங்க இப்போ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். பாருங்கள். ஸ்னேக்ஸ், டைகர்ஸ் and elephants inhabited the jungles that the train passed through. அதாவது அங்கே வசிக்கக்கூடிய பாம்புகள், புலிகள், யானைகள், இது எல்லாமே அந்த ரயில்வே ட்ராக்கில் அந்த ட்ரெயின் போகிறத அப்படியே பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருந்துச்சு. என்ன குட்டீஸ், ஆன்சர் எழுதிட்டீங்களா? Snakes, tigers and elephants inhabited the jungles that the train passed through. Okay குட்டீஸ், நம்ம இப்போ அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். See the next question. What was the reaction of the inhabitants? அதாவது அந்த inhabitants animals இருந்தது இல்லையா, அது எல்லாமே எப்படி அந்த ட்ரெயின் அதை பார்த்த உடனே ரியாக்ட் பண்ணுச்சு, அதனுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது அதுதான் கேட்குறாங்க. சரி, இப்போ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஓகே குட்டி, see the answer. Snakes and tigers fled the noise of the train. The elephant stood gazing with the sad eyes at the train as it passed. அதாவது அந்த பாம்புகளும் புலிகளும் அப்படியே அந்த சத்தத்தை கேட்டு என்னாச்சு, தப்பி ஓடி போய் அப்படி மறைஞ்சு நின்று பார்க்குது. அது அந்த ரயில்வே ட்ராக்குக்கு பக்கத்தில் நின்று அந்த யானை அப்படியே வெறித்த வெளிகளுடன், அதாவது நல்லா ஒரே இடத்துல விரைச்சி அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த கண்ணை அப்படியே இமைக்காமல் அப்படியே என்ன பண்ணுது, வெறித்த வெளிகளுடன் நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த ட்ரெயின் எப்படி பாஸ் ஆகுதுன்னு, அதாவது எப்படி போகுது அப்படின்னு வெறித்த வெளிகளுடன் பார்த்து கொண்டே இருக்கிறது. என்ன குட்டீஸ், எழுதிட்டீங்களா? ஓகே, நம்ம இப்போ மீண்டும் அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கலாம். வாங்க. ஓகே குட்டீஸ், இப்போ 3rd கொஸ்டின் பாருங்க. What did Mr. Fogg mean by it was foreseen? அதாவது மிஸ்டர் ஃபாக் என்ன எதை பற்றி சொன்னார்? இது முன்கூட்டியே தெரியும். foreseen அப்படின்னா முன்கூட்டியே, அவருக்கு எது முன்கூட்டியே நடக்கும் அப்படின்னு தெரியும். What did Mr. Fogg mean by it was foreseen? இதுதான் கேள்வி. இதுக்கு உண்டான விடையை நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க. ஓகே குட்டீஸ், now you see the answer. Mr. Fogg mean that some difficulty or the other would sooner or later arise on his route. அதாவது மிஸ்டர் ஃபாகுக்கு முன்கூட்டியே தெரிந்திருந்தது, இவர் செல்கின்ற அந்த பயணத்தில் ஏதேனும் ஒரு இடையூறு முன்னதாகவோ அல்லது தாமதமாகவோ நிச்சயமாக ஏற்படும் அப்படின்னு அவர் முன்கூட்டியே தெரிந்து வைத்திருந்தார். இதுதான் அந்த கேள்வியில் மிஸ்டர் ஃபாக் மீன் தட் இட் வாஸ் foreseen. அந்த foreseen அப்படின்னா முன்கூட்டியே அவருக்கு தெரிந்திருந்தது. இதை தான் சொல்கிறாங்க. என்ன குட்டீஸ், எழுதிட்டீங்களா? மிஸ்டர் ஃபாக் மீன் தட் சம் டிஃபிகல்ட்டி ஆர் தி அதர் would sooner or later arise on his route. செல்கின்ற வழியில் அந்த பயணத்தில் ஏதேனும் இடையூறு நேரும் என்று அவருக்கு முன்கூட்டியே தெரிந்திருந்தது. ஓகே குட்டீஸ், இப்போ நம்ம லாஸ்ட் கொஸ்டின் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க. ஓகே குட்டீஸ், now you see the last question. Describe the elephant driver in your own words. அதாவது அந்த யானையை வழிநடத்த சொல்லக்கூடிய அந்த டிரைவர், அவரை பற்றி, அந்த வழிநடத்துவரை பற்றி உங்களுக்கு தெரிந்த சொந்தமான வரிகளில், உங்களுக்கு தெரிந்த வரிகளில் நீங்கள் ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணி எழுதணும். Describe the elephant driver in your own words. சரியா குட்டீஸ்? இப்போ நம்ம ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், now you see the answer. The elephant driver was intelligent and a skilled young man
அதாவது அந்த எலிஃபென்ட் அந்த யானையை வந்து வழிநடத்தி செல்லக்கூடிய ஆள் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் அறிவாளியாகவும் நல்ல திறமையுடையவனாகவும் அதுவும் இளவயது பையனாகவும் இருந்தான், ஒரு இளைஞன். சரியா? He covered the elephant's back with a saddle cloth. அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த யானையினுடைய மேற்புறத்தில் அந்த நம்ம குதிரையெல்லாம் உட்காந்தோம்னா அதோடைய மேற்புறம் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் அந்த யானைக்கும் அந்த மேற்பகுதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்குது, நம்மளால் உட்கார முடியாது. ஸோ அதனால் ரெண்டு பக்கமும் அந்த சேவை துணிகளால் வந்து என்ன பண்ணுறான், அந்த யானையுடைய மேற்புறத்தில் இரு பக்கமும் நல்லா அந்த துணிகளை போட்டு கட்டி விடுறான். He attached seats on each of its side. அந்த சேனை துணிகளை வந்து அந்த ரெண்டு பக்கமும் மேற்புறத்தில் இரண்டு பக்கமும் வர்ற மாதிரி அந்த கிளாத்தை போட்டுட்டு அந்த இரண்டு புறமும் என்ன பண்ணுறான்னா அமர்வதற்கு உண்டான இருக்கைகள் மாதிரி அவன் வந்து வைக்கிறான். He sat on the neck of the elephant and set out from the village with the 3 passengers. அதற்கு பிறகு என்ன பண்ணுறான்னா அந்த இளைஞன் அந்த எலிஃபென்ட் டிரைவர் அந்த வழி எடுத்து செல்பவன் வந்து அந்த யானை மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு அந்த பேசஞ்சர்ஸ் 2-3 பேர் இருக்காங்கல்ல, அவங்க 3 பேர்த்தையும் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது 2 பேர் இருந்தாங்க, அவங்க 2 பேர்த்தையும் அந்த சீட்டில் 2 புறமும் சீட்டு கட்டியிருந்தாங்க இல்லையா, அந்த சீட்டில் அமர வச்சுக்கிட்டு அந்த இருக்கை மாதிரி இருக்கக்கூடிய அந்த சீட்டில் உட்கார வச்சுக்கிட்டு இந்த யானையை வந்து அப்படியே அந்த கிராமத்தை விட்டு அப்படியே வெளிநடத்தி செல்கின்றான். இப்படித்தான் வந்து அவங்க 3 பேருமே அந்த கிராமத்தை விட்டு வெளியே வர்றாங்க. என்ன குட்டீஸ், இப்போ உங்களுக்கு இந்த கேள்விக்குண்டான விடைகள் எல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சது இல்லையா? ஓகே குட்டீஸ், நம்ம மீண்டும் அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தின் மூலமாக சந்திக்கலாம். பாய் குட்டீஸ்.